गुड मॉर्निंग स्टूडेंट्स, सो वेलकम टू डिसन मेसरीमेंट्स सेकंड क्लास। सो पोन क्लास पाता सेलेक्शन ऑफ इंजीनियरिंग मटेरियल्स डिजाइन प्रिंसिपल्स इंजीनियरिंग मटेरियल्स सेलेक्शन ऑफ इंजीनियरिंग मटेरियल्स बीए स्पेसिफिकेशन ऑफ इंजीनियरिंग मटेरियल्स अड़ डिजाइन फैक्टर्स एंड स्टैंडर्डाइजेशन पाता अब ओर रिकॉल पड़ी। सो इनकी पाक पड़े डिजाइन प्रोसीजर एंड डिजाइन कंसंट्रेशन इन मशीन पार्ट्स। सो इतना पाकपोन डिजाइन प्रोसीजर डिजाइन प्रोसीजर सो और वोद नमुक स्टेपा फालो पड़नों स्टेपा फालो पड़ा नम्बर पाकपो डिजाइन प्रोसीजर। फर्स्ट डेफिनेशन ऑफ प्रॉब्लम डेफिनेशन ऑफ प्रॉब्लम सो नम्बर और वेना पड़पो लेता एद मिशी एद स्ट्रक्चर डिजाइन पड़पो। सो एक्साम्पल फॉर लेथ शेपिंग मिशी मिल्लिंग मिशी ग्रेनिंग मिशन इतमी और मिशी। सो रेव पॉइंट सेलेक्शन ऑफ सूटेबल मेकानिज्म सूटेबल मेकानिज्म अब नमक मेकानिज्म सेलेक्ट पड़े सेलेक्शन ऑफ सूटेबल मेकानिज्म। सो मूव पॉइंट सेलेक्शन ऑफ सूटेबल मटेरियल सो नम मटेरियल सूटेबल मटेरियल इतमी मटेरियल नम अट पड़पर अब सेलेक्शन ऑफ सूटेबल मटेरियल। नाव प्रिलिमिनरी डिजाइन सो नम्म मोदले और रफ कैलकुलेशन मारे और डिजाइन पड़ोम अब प्रिलिमिनरी डिजाइन। अंजाव पॉइंट रिवाइजिंग द डिजाइन टू सूट मैन्युफैक्चरिंग एंड असेंबली डिजाइन रिवाइज पड़े पड़ डिजाइन ऐसे पड़ डिजाइन नम्बर रिवाइज पड़ी और मैन्युफैक्चरिंग एंड असेंबली की ऐसा नम्म रिवाइज पड़ो। प्रेजेंटेशन ऑफ द ड्राइंग लास्ट एल्लाती नम्म डिजाइन और ड्राइंग वडिवत्तुल प्रेजेंट पण्रोम इत आर स्टेप फालो पण्णि नम्म डिजाइन प्रोसीजर अडॉप्ट पण्रोम। सो नेक्स्ट वंदु डिजाइन कंसिडरेशन मशीन पार्ट्स डिजाइन कंसिडरेशन इन मशीन पार्ट्स। ओके सो अदु पार्क्क पोरदुक्कु मुन्नाडि टाइप्स ऑफ लोड। सो टाइप्स ऑफ लोड एन्नेन्न लोड फर्स्ट लोड ना एन्न एक्सटर्नली अप्लाइड फोर्स एक्सटर्नली अप्लाइड फोर्स सो वेळियिलिरुंदु ओरु विसै वेळियिलिरुंदु ओरु विसै वंदु अप्ले आना सोलोम लोडुंगा लोड टाइप्स ऑफ लोड। सो लोड इन वगैरह सो स्टैटिक आर स्टडी लोड स्टैटिक आर स्टडी लोड अब सो मशीन वेट लेथ बेड टेल्स वेट नगरा नगरा वर इतना सोलोम स्टैटिक आर स्टडी लोड। रेडावद लाइव आर वेरिएबल आर डायनामिक लोड सो इतना मशीन टूल कटिंग फोर्स अंड फोर्स ऑन द आइस इंजन पिस्टन मिशन कटिंग फोर्स और मिशन और कटिंग टूल रोटेट आईटीन फोर्स ईस इंजन पिस्ट पिस्टन ईस इंटरनल कमर्शियल इंजन पिस्टन मेल इंगे मूव आईटा लाइव आर वेरिएबल आर डायनामिक लोड। सो मूव सडनली अप्लाइड आर शॉक लोड रोड वो कार वो दी ब्रेक अटिक्रो ब्रेक अच्छा रोड रियाक्शन ब्रेक अच्छे व्हील वो रोड रियाक्ट आई नमुक कार वो सडन निकी ओके सडनली अप्लाइड आर शॉक लोड कार व्हील उड़े स्टॉप आदि सडनली अप्लाइड आर शॉक लोड। अत इंपैक्ट लोड इंपैक्ट टेस्टिंग मशीन एसएम लैब नहीं पड़ती पेंडुलम फोर्स एक्टिंग टेस्ट पीस और पीस टेस्ट पीस पेंडुलम फास्ट वो मोद मोदा इंपैक्ट लोड इंपैक्ट लोड इतना इंपैक्ट टेस्ट मशीन कनेक्ट पड़ी। सो इत नाल टाइप्स ऑफ लोड स्टैटिक आर स्टडी लोड लाइव आर वेरिएबल आर डायनामिक लोड सडन अप्लाइड आर शॉक लोड इंपैक्ट लोड। सो अत स्ट्रेसन एसएम सब्जेक्ट पढ़ते कॉन्सेप्ट तिरपी वो रीकॉल पड़े नम्बर बेस पड़ी नम्बर और नालू पत् पद प्राब्लम पड़पर स्ट्रेसन स्ट्रेस स्ट्रेस ईक्वल टू लोड बाय एरिया सिग्मा ईक्वल टू पी बाय ए सो लोड बाय एरिया न्यूटन पर एमएम स्क्वायर। सो स्ट्रेस न्यूटन पास्कल स्ट्रेस पास्कल पीए अत स्ट्रेन स्ट्रेन चेंज लेंथ बाय ओरिजिनल लेंथ सो ई इज इक्वल टू डेल एल बाय एल डेल एल बाय एल अत यंग्स मॉडुलस आर मॉडुलस ऑफ इलास्टिसिटी ई ई इज इक्वल टू स्ट्रेस बाय स्ट्रेन ई इज इक्वल टू स्ट्रेस बाय सिग्मा बाय ई चेंज इन लेंथ फॉर्मूला डेल इदिलिरुंदु डेरिव பண்ண चेंज इन लेंथ डेल एल इक्वल टू पीएल बाय एई डेल एल इज इक्वल टू एक्सटेंशन एलामेशन स्ट्रेस आर कॉन्ट्रास्ट इतना नम्बर सोलह सो अत स्ट्रेस स्ट्रेन डायग्राम से पड़ी इवर रीकॉल पड़ी नम्बर
ஸோ ஏசி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து உங்களுக்கு ஒரு ஃபிகர் கொடுத்துருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் பீஸை வச்சு கனெக்ட் பண்ணுறோம்னா, கனெக்ட் பண்ணவுடனே லாஸ்ட் பாயிண்ட் வந்து எஃப் பிரேக்கிங் பாயிண்ட். ஒரு பர்டிகுலர் அல்டிமேட் ஸ்ட்ரெஸ் மேலே போனோடனே ஆட்டோமேட்டிக்காக பீஸ் என்னது பிரேக் ஆகிருது. அதாவது பிரேக்கிங் பாயிண்ட் ஆர் பிரேக்கிங் ஸ்ட்ரெஸ். இதில் ஒரு சேலியன் ஃபீச்சர்ஸ் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, ஏ பி சி டிஇ எஃப். ஏங்கிறது லிமிட் ஆஃப் ப்ரொபோஷனாலிட்டி, பிங்கிறது எலாஸ்டிக் லிமிட், சிங்கிறது ஈல்டு பாயிண்ட், அப்பர் ஈல்டு பாயிண்ட், லோயர் ஈல்டு பாயிண்ட், டி லோயர் ஈல்டு பாயிண்ட், ஈஸிக்வல் டு அல்டிமேட் ஸ்ட்ரெஸ். இப்போ அல்டிமேட் ஸ்ட்ரெஸ் மேலே போனவுடனே பீஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக பிரேக் ஆகிருது. ஸோ அதாவது பிரேக்கிங் பாயிண்ட் ஆர் பிரேக்கிங் ஸ்ட்ரெஸ். இது ஏற்கனவே எஸ்எம் சப்ஜெக்டில் படிச்சிருப்பீங்க, ஓரளவு ரீகால் பண்ணிக்காங்க. ஸோ அடுத்து பெர்சன்டேஜ் ஆஃப் எலாங்கினேஷன் ஃபார்முலா. இந்த ஃபார்முலா எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, நம்ம ப்ராப்ளம் பண்ணும்போது நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பெர்சன்டேஜ் ஆஃப் எலாங்கினேஷன் ஈக்குவல் டு ஃபைனல் லென்த் மைனஸ் ஒரிஜினல் லென்த் டிவைட் பை ஒரிஜினல் லென்த் இன்ட்டு ஹண்ட்ரட், எல் டூ மைனஸ் எல் ஒன் டிவைட் பை எல் ஒன் இன்ட்டு ஹண்ட்ரட். எல் டூங்கிறது ஃபைனல் லென்த், எல் ஒன்ங்கிறது ஒரிஜினல் லென்த். பெர்சன்டேஜ் ஆஃப் ரிடக்ஷன் இன் ஏரியா, ஒரிஜினல் ஏரியா மைனஸ் ஏரியா அட் நெக் டிவைட் பை ஒரிஜினல் ஏரியா இன்ட்டு ஹண்ட்ரட், ஏ ஒன் மைனஸ் ஏ டூ டிவைட் பை ஏ ஒன் இன்ட்டு ஹண்ட்ரட். ஏ ஒனுங்கிறது ஒரிஜினல் ஏரியா, ஏ டூங்கிறது ஏரியா அட் நெக். ஸோ ஏ ஒன் மைனஸ் ஏ டூ டிவைட் பை ஏ ஒன் இன்ட்டு ஹண்ட்ரட். ஸோ அடுத்து பார்க்குறது ஃபை. ஃபேக்ட் ஆஃப் ஸ்ட்ரெஸ் ஈக்குவல் டு அல்டிமேட் ஸ்ட்ரெஸ் பை ஒர்க்கிங் ஸ்ட்ரெஸ், டிசைன் ஸ்ட்ரெஸ் அண்ட் அலையபிள் ஸ்ட்ரெஸ். ஸோ நீங்கள் ஒன்று புரிஞ்சிக்கணும், ஒர்க்கிங் ஸ்ட்ரெஸ், டிசைன் ஸ்ட்ரெஸ், அலையபிள் ஸ்ட்ரெஸ் மூணுமே எல்லாம் சேம் மீனிங் தான், சேம் மீனிங் தான். ஸோ ஃபார் டக்டைல் மெட்டீரியல் ஃபேக்ட் ஆஃப் ஸ்ட்ரெஸ் ஈக்குவல் டு ஈல்ட் ஸ்ட்ரெஸ் பை ஒர்க்கிங் ஸ்ட்ரெஸ். ஃபார் பிரிட்டில் மெட்டீரியல் ஃபேக்ட் ஆஃப் ஸ்ட்ரெஸ் ஈக்குவல் டு அல்டிமேட் ஸ்ட்ரெஸ் பை ஒர்க்கிங் ஸ்ட்ரெஸ். ஃபேக்ட் ஆஃப் ஸ்ட்ரெஸ் ஆல்வேஸ் கிரேட்டர் தன் ஒன், எப்பயுமே ஒரு ஃபேக்ட் ஆஃப் ஸ்ட்ரெஸ் ஒன்றுக்கு மேலே தான் இருக்கும். ஸோ டைப்ஸ் ஆஃப் ஸ்ட்ரெஸ்ஸஸ், ஸ்ட்ரெஸ்ஸஸ் டியூ டு ஆக்சியல் லோடிங். ஃபஸ்ட்டு டென்சைல் ஸ்ட்ரெஸ், டென்சைல் ஸ்ட்ரெஸ் ஈக்குவல் டு ஆக்சியல் புல் பை ஏரியா ஆஃப் கிராஸ் செக்ஷன். சிக்மா டி ஈக்குவல் டு பி பை ஏ, லோட் பை ஏரியா. அதாவது நம்ம சொல்கிறோம் பி பை ஏ நியூட்டன் பர் எம்எம் ஸ்கொயர். டென்சைல் ஸ்ட்ரெஸ்னு என்னது, ஒரு பார்ட் இருக்குது, பார்ட்டில் ரெண்டு பக்கம் நம்ம இழுக்கிறோம், இழுக்கிறது மூலமாக ஆக்சியல் புல் இழுக்கிறது மூலமாக ஒரு விசை, இழு விசை மூலமாக நமக்கு தேவையான ஸ்ட்ரெஸ் உருவாகுது, அது டென்சைல் ஸ்ட்ரெஸ். அடுத்து கம்ப்ரசிவ் ஸ்ட்ரெஸ், ஆக்சியல் புஷ் பை ஏரியா ஆஃப் கிராஸ் செக்ஷன். ஸோ பார்ட்டில் ரெண்டு பக்கம் புஷ் பண்ணுறோம், புஷ் பண்ணுறோம் அண்ட் அழுத்துறோம், அழுத்தும் போது அது மூலம் உருவாக்குற ஸ்ட்ரெஸ் வந்து கம்ப்ரசிவ் ஸ்ட்ரெஸ். கம்ப்ரசிவ் ஈக்குவல் டு ஆக்சியல் புஷ் பை ஏரியா ஆஃப் கிராஸ் செக்ஷன். சிக்மா டி ஈக்குவல் டு பி பை ஏ நியூட்டன் பர் எம்எம் ஸ்கொயர். அடுத்து பேரிங் ஆர் க்ரஷிங் ஸ்ட்ரெஸ், சிக்மா சி. ஸோ க்ரஷிங் ஸ்ட்ரெஸ், இப்போ நம்ம நார்மலாக வந்து ஸ்ட்ரெஸ்ஸை வந்து சிக்மான்ற நோட்டேஷனில் யூஸ் பண்ணுறோம். நிறைய ஸ்ட்ரெஸ் டென்ஷன் டி, கம்ப்ரசிவ்னால் சி, பேரிங் ஸ்ட்ரெஸ்னால் பி, இந்த மாதிரி நோட்டேஷன் யூஸ் பண்ணி பண்ணுறோம். நம்ம ப்ராப்ளம் வரும்போது நமக்கு உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். க்ரஷிங் ஸ்ட்ரெஸ், க்ரஷிங் ஸ்ட்ரெஸ் ஈக்குவல் டு லோட் பை ப்ரொஜெக்டட் ஆர் க்ரஷிங் ஏரியா, லோட் பை ப்ரொஜெக்டட் ஆர் க்ரஷிங் ஏரியா. சிக்மா சி, சிக்மா சி பி பை டி இன்ட்டு டி, டி இன்ட்டு டி நியூட்டன் பர் எம்எம் ஸ்கொயர். ஸோ க்ரஷிங் ஸ்ட்ரெஸ் எங்கே ஏற்படுது, ரிவேட்டட் ஜாயின், காட்டு ஜாயின், நக்கல் ஜாயின், இந்த மாதிரி இடத்துல க்ரஷிங் ஸ்ட்ரெஸ் நமக்கு ஏற்படுது. அடுத்து பேரிங் ப்ரெஷர், பேரிங் ப்ரெஷர் பிபி. ஸோ பேரிங் ப்ரெஷர் ஈக்குவல் டு ரேடியல் லோட் பை ப்ரொஜெக்டட் ஆர் பேரிங் ஏரியா. ஸோ பார்ம் வந்து பிபி ஈக்குவல் டு பி பை டி இன்ட்டு எல், டி இன்ட்டு எல் நியூட்டன் பர் எம்எம் ஸ்கொயர் யூனிட்டு. ஜெனரல் இங்கே எங்கே எதில் ஏற்படுது, ஜெனரல் பேரிங் ஃப்ளெக்சிபிள் கப்ளிங், ஜெனரல் பேரிங் ஃப்ளெக்சிபிள் கப்ளிங். ஸோ சைடில் வந்து அவங்க ஸ்கெட்ச் கொடுத்துருக்கோம், அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. அடுத்து சிஎஸ்டெஸ், சிஎஸ்டெஸ்ங்கிறது புல் பை சியரிங் ஏரியா, லோட் பை ஏரியா. அதாவது நம்ம சொல்லலாம் புல் பை சியரிங் ஏரியா பி பை ஏ. ஸோ ஏசிக்கல் ஃபைவ் ஃபோர் டி ஸ்கொயர் ஃபார் சிங்கிள் ஷியர், ஏசிக்கல் டு டூ இன்ட்டு ஃபைவ் ஃபோர் டி ஸ்கொயர் ஃபார் டபுள் ஷியர். ப்ராப்ளத்தில் கொடுத்துருப்பாங்க சிங்கிள், நம்ம என்ன ரீட் பண்ணணும், சிங்கிள் டபுள் ஷியர் அப்படின்னா டூ இன்ட்டு ஃபைவ் ஃபோர் டி ஸ்கொயர் போடணும், சிங்கிள் ஷியர்னால் ஃபைவ் ஃபோர் டி ஸ்கொயர். அடுத்து டார்சனல் சிஎஸ்டெஸ், டார்சனல் ஈக்குவேஷன், டார்சனல் ஈக்குவேஷன் டி பை ஜேசிக்கல் டு டவு பை ஆர், டி சிக்கல் டு டார்க், ஜேசிக்கல் டு போலார் மோனோனேஷியா, டவு சிக்கல் டார்சனல் சிஎஸ்டெஸ், ஆர் சிக்கல் ரெடிஸ் ஆஃப் ஷாஃப்ட். இதில் வந்து எஸ்ஏ பண்ணி படிச்சிருப்பீங்க, இதை ஒரு ரீகால் பண்ணிக்கோங்க. இதை பேஸ் பண்ணி ஒரு சிம்பிள் ப்ராப்ளம் நம்ம சால்வ் பண்ணுவோம். பெண்டிங் ஸ்ட்ரெஸ், பெண்டிங் ஸ்ட்ரெஸ் பெண்டிங் ஈக்குவேஷன் எம் பை ஈக்குவல் டு சிக்மா பி பை ஒய், எம் ஈக்குவல் டு பெண்டிங் மூமெண்ட், ஐ ஈக்குவல் டு மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா, சிக்மா பி ஈக்குவல் டு பெண்டிங் ஸ்ட்ரெஸ், ஒய் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் பிட்வீன் நியூட்ரல் ஆக்சிஸ் அண்ட் அவுட்டர் மோஸ்ட் பீம் லேயர். ஸோ ஐ பை ஒய்ங்கிற செக்ஷன் மாடல்ஸ் இசட், ஓகே, சிக்மா பி ஈக்குவல் டு எம் பை இசட் நியூட்டன் பர் எம்எம் ஸ்கொயர். ஸோ இதுவும் எஸ்ஐஎம் நீங்கள் ஓரளவு படிச்சிருவீங்க, ரீகால் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபெயிலியர் ஆஃப் மிஷின் கமாண்ட்ஸ் ஆர் டிசைன் கன்சிடரேஷன் மிஷின் பார்ட்ஸ், இதை பேஸ் பண்ணி சிம்பிள் ப்ராப்ளம்ஸ் வரும். நம்ம சிம்பிள் ப்ராப்ளம்ஸ் பார்ப்போம், பார்த்து முடித்தோடனே அதுக்கப்புறம் அடுத்த சாப்டருக்கு போவோம். ஸோ இது ஓரளவு நீங்கள் ரீகால் பண்ணிக்கோங்க, ரீகால் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் ஏதாவது டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா என்கிட்டயோ இல்லை முடிச்சுன்னு சர்ட்டே நீங்கள் யார்ட்டாலும் க்ளியர் பண்ணிக்கலாம்.
Thank you, students.